லவ் பேர்ட்ஸ் பத்தி தான் இன்னைக்கு வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். அது எப்படி நம்ம நிசார் வந்து ஒரு லவ் பேர்ட்ஸ் 2 வாங்கி வச்சிருக்காரு. அத வந்து வளர்த்துட்டு இருக்காங்க. ஆமா, அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். டேய் அப்பா ஏறி गाइस இப்போ இதான் गाइस நம்ம லவ் பேர்ட்ஸ். இவர் வந்து பாய், அப்புறம் உள்ள வந்து கேர்ள் இருக்காங்க பாருங்க. அவங்க வந்து முட்டைலாம் போட்டு வச்சிருக்காங்க. அதை அடை காத்துட்டு இருக்காங்க. இவருக்கு வந்து நிசார், நம்ம நிசார் ஏதோ பேர் வச்சிருக்காங்க. அது சொல்லுவாங்க பாருங்க. நம்ம நிசார் என்ன நிசார் இது இவங்களோட பேர்? இவர் பேர் வந்து ரோமனு, இவர் பேர் வந்து சிட்டு. ரோமன் சிட்டுவா. நல்லா குவாலிட்டியான பேராக தான் வச்சிருக்காரு. அதாவது இது வந்து என்ன சாப்பாடு நிசார்? திணை காய்ஸ். நம்ம திணை வகைகளில் வந்து திணை சாப்பிட்டோம், பச்சை பயிர் சாப்பிட்டோம், கோதுமை சாப்பிட்டோம். அதை பூ மாதிரி அது முளை கட்டி வச்சு அது கூட கொடுக்கலாம். ஆமாம், நல்லா சாப்பிட்டோம். பாருங்க. கீரை வகைகளில் வந்து துளசி, அப்புறம் கொத்தமல்லி, அப்புறம் கறிவேப்பிலை, அப்புறம் கீரை வகைகள் எல்லாம் சாப்பிட்டோம். அப்புறம் பால் கீரை மட்டும் அவாய்ட் பண்ணுறோங்க, அது கொஞ்சம் சிக்கா இருக்கனால. பாருங்க எவ்வளோ குவாலிட்டியாக இருக்காரு பாருங்க. இப்போ நம்ம நிசார் இதை கையில் பிடிச்சி காட்டுவார். அதுதான் இப்போ ட்ரைனிங் விட்டுருக்காரு நம்ம நிசார். இப்போ விடுறாரு பார்க்கலாம். இல்லைங்க காய்ஸ். ஓகே, இப்போ நம்ம நிசார் தான் பண்ணுறாரு. கையில் ஏறுதான்னு பார்க்கலாம். ஏறுமான்னு தெரியல காய்ஸ். ஆமாம், வந்தால் நல்லா இருக்கும். கொஞ்சம் இப்போ ஹேண்டிலாக வருவாரா? வந்துருச்சு காய்ஸ். இல்லை காய்ஸ் வரல, கொஞ்சம் பயப்படுறாரு நம்ம ரோமனு. வந்துச்சு காய்ஸ், வந்துச்சு. இப்போ வந்து திரும்பி பண்ணி காட்டுறேன். போதும், பரவாயில்ல. இப்போ அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். போதும் காய்ஸ், அது வந்து உள்ளே போயிடும். பார்த்தீங்களா கைஸ், இதான் கைஸ் நம்ம லவ் பேர்ட்ஸு. நாங்கள் ஏற்கனவே போன வீடியோவில் ஒரு லவ் திணை காட்டுறோம் காய்ஸ். நான் வந்து திணை காட்டுறோம். அந்த லவ் பேர்ட்ஸ் வந்து என்ன ஆச்சுன்னா, நம்ம அதுக்கு பேர் ஜானின்லாம் பேர் வச்சிடும். ஆனால் அது வந்து நம்ம இப்போ பாக்ஸை ஓப்பன் பண்ணுவோம், அது பறந்து எங்கேயோ போயிடுச்சு. அது எங்கே இருக்குதுன்னு தெரியல. சரி, ஓகே, அது எங்கேயோ போயிடுச்சு. ஆனால் நம்ம இப்போ ரெண்டு லவ் பேர்ட்ஸ் வாங்கி வச்சிருக்கோம் பாருங்க. நம்ம நிசார் ஏற்கனவே வளர்த்துன்னு இருந்தாரு. அவர் தான் இப்போ நம்ம வீடியோ போடலான்னு சொல்லி எடுத்துன்னு வந்திருக்காரு. அதுக்காக பவுலில் தண்ணிலாம் வச்சு பக்காவாக வச்சிருக்காரு பாருங்க. இதான் நம்ம லவ் பேர்ட்ஸ். இதான் நம்மளோட கூண்டோட டோரு ஃப்ரண்ட்டு. இங்கே பாருங்க, செம்ம குவாலிட்டியாக இருக்குது பாருங்க. சைட் டோர் வந்து இல்லை காய்ஸ். இதுக்கு சைட் டோர் வந்து இங்கே தான் ஃபிட் பண்ணுவாங்க. சைட் டோர் வந்து இல்லை. சைனா கேஜ் மாதிரி சைட் டோர் வந்து இல்லை. இங்கே இங்கே வந்து திணை வந்து இங்கே பாருங்க, இதான் திணை. இங்கே வந்து தண்ணி வைப்பாங்க. இதே மாதிரி ஒரு நோட் ட்ரே இருக்கும். அது வந்து உடஞ்சிடுச்சு காய்ஸ். அதனால தான் நம்ம வந்து உள்ளே வச்சுருக்கோம். உள்ளே இன்னொரு தண்ணி பாருங்க, குவாலிட்டியாக இருப்பார் அவர். அவர் உள்ளே இருக்கனால அவ்வளோ கிளியராக தெரில. முட்டையை அடை காத்துட்டு இருக்காரு. ஓகே கைஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோட எண்டுக்கு போயிடலாம். கைஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க கைஸ். இந்த லவ் பேர்ட்ஸ் பற்றி நம்ம கமெண்ட் பண்ணுங்க கைஸ். சூப்பராகவே இருந்துச்சு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆர்எஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். டாடா, see you, bye bye.